என்னங்க ஆரம்பத்திலே துணி துவைக்கிறானேன்னு பார்க்குறீங்களா? இவன் தாங்க நம்ம எடிட்ரு. இந்த துணியை எப்படி சுத்தமாக துவைக்கிறானோ அந்த மாதிரி வீடியோவையும் சுத்தமாக்கிடுவான். சில நேரம் துணி கிழிகிற மாதிரி வீடியோவும் கிழிஞ்சிரும். சின்சியராக ஹோம்ஒர்க் எழுதுறானேன்னு பார்க்குறீங்களா? இவன் தாங்க நம்ம ஸ்கிரிப்ட் ரைட்ரு. காமெடி டைலாக்லாம் எழுதுவான். ஆனால் என்ன, ஒரு காமெடி டைலாக் எழுதுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். என்னங்க இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் மொக்க மாசன்றியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? என்னங்க பண்ணுறது, இவங்களுக்கு இதான் வேணும்னு அடம்பிடிக்கிறாங்க. இதில் இவன் தான் காஸ்டியூம் டிசைனர், இவன் தான் லொக்கேஷன் டிசைனர். நம்ம கேமராமேன் சும்மா மயக்கமண்ணை படுத்து தனுஷ் மாதிரி சூப்பராக ஃபோட்டோ பிடிப்பான் அப்படின்னு அவன் தாங்க நினச்சிட்ருக்கான். இவனை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இவனை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது கமெண்டில் சொல்லிட்டு போங்க. என்னடா எல்லாம் சின்ன பசங்களாக இருக்கோம்னு பார்க்குறீங்களா? நாங்களாம் சின்ன பசங்க தான். எங்களுக்குள்ளேயும் திறமை இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த சேனலை கையில் எடுத்திருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா கமெண்டில் வந்து கண்ட பண்ணிக்கு திட்டிட்டு போங்க. ஆனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.